ஆனால் அந்த சளிக்கழிவுகள் என்ன ஆகும், நம்முடைய லங்ஸ்லேயே போயிட்டு செடிமெண்டேஷன் நல்ல ஸ்டாக்னேஷன் ஆகும். அப்போ அந்த ஸ்டாக்னேஷன் ஆக ஆக நமக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய ஆஸ்மா வீசிங் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு முதுகில் நடுக்கோடே தெரியாமல் அப்படியே உப்பலாகிக்கிட்டே போகும். அவங்க தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம், அவங்களுடைய கழுத்து தோள்பட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா இறுக்கமாக இருக்கும். அப்படியே யாரோ கேஸ் வச்சு ஃபில் பண்ண ஒரு பலூன் மாதிரி அந்த இடத்துல அந்த மசில்ஸ் வந்து அந்தளவு பில்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ இதுதான் இந்த வீசிங்கில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். அதற்கு நீங்கள் பேர் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் கொரோனா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், இல்லைன்னா பிராங்கோஸ்பாசம்னு வச்சுக்கலாம், இல்லை என்ன வேணாலும் அதுக்கு நீங்கள் பேர் கொடுத்தீங்கனாலும் அதோடைய காஸ் இதுதான் அப்படின்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. அடுத்து நம்ம இந்த இன்ஃப்ளமேஷன், இந்த வெசல்ஸ் நேரோயிங் ஆகி இந்த ஏர்வே வந்து அடைச்சிக்கிச்சு. இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணி இந்த பாத்தை வந்து நம்ம